ஹாய், இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் ஷெஃப் தாமூஸ் மல்டி குசின்லேருந்து நம்ம கொடுக்க போகிற டிஷ் பார்த்திங்க அப்படின்னா அருமையான ஒரு டிஃபன் சாம்பார். நிறைய பேருக்கு அந்த டிஃபன் சாம்பாருக்கும் சாப்பாடு சாம்பாருக்கும் நிறைய பேர் டிஃபரன்ஸ் கேட்டாங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு டிஃபன் சாம்பார் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம என்னென்னு பார்ப்போம். மெயினாக இப்போ பவுடர், அதாவது அரைக்கிறதுக்கு சாம்பார் பொடிக்கு பார்த்திங்கன்னா அதில் 2 கை தனியா, 6 காஞ்ச மிளகா, 2 டீஸ்பூன் மிளகு, 1 கை கடலைப்பருப்பு, வெந்தயம் 4, பெருங்காயத்தூள் நம்ம சேர்க்க போகிறோம், ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அதுக்கப்புறமா இது பொடி, அதாவது இது வறுத்து எண்ணெய் இல்லாமல் வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம். வெங்காயம் 2 கை, பச்சை மிளகாய் 2 நம்பர், தக்காளி பழம் 2 கை, புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவு, கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை 1 கொத்து, காஞ்ச மிளகாய் 2, வெந்தயம் 4, வெந்தயம் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். நான் ஒரு வாட்டி நான் காஞ்ச மிளகாய் சொல்லியிருக்கேன், திரும்ப மிளகாத்தூளும் சொல்லியிருக்கேன். நான் கொஞ்சம் காரசாரமாக அந்த டிஃபனுக்கு நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அதை வச்சுருக்கு நான் 6 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் இந்த மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8 காஞ்ச மிளகாய் 2 கை தனியாக வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா, பருப்பு நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். நான் சொன்னால் அதிரடியாக பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றுறோம், எண்ணெய் சூடாகுது, கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயத்தை தாளிக்கிறோம். தாளித்த பிறகு வெங்காயத்தை வதக்குறோம். அதே மாதிரி தக்காளி பழத்தை வதக்கிடுறோம், பச்சை மிளகாய் போட்டுடுறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன், ஊற வச்சுருக்க அந்த துவரம்பருப்பை போட்டுடுறேன். இதில் மஞ்சள்தூள் போட்டு பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சிடுறோம். தண்ணி 3/4 அழகு துவரம்பருப்பு அப்படின்னா கிட்டத்தட்ட 3 டம்ளர் தண்ணி விட்டு உப்பையும் போட்டு அந்த துவரம்பருப்பை 3 விசில் 5 நிமிஷம் சிம்மில் வேக வச்சிடணும். ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்துருக்கேன். அந்த புளியை 3/4 கிளாஸ் தண்ணி விட்டு கரைச்சி அதை பருப்பு வெந்த பிறகு புளி தண்ணி சேர்த்துடுறேன். இதில் நான் காய்கறி சேர்க்கலை, இது ஒன்லி வெங்காய சாம்பார், டிஃபன் சாம்பார்னு எடுத்துக்கலாம். வேணுன்ற காய்கறி வேணுன்றவங்க கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட் எந்த காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல கொதி வருது, அதாவது இந்த புளி தண்ணி விட்டு நல்ல கொதி வருது. எப்போ அந்த பவுடர் ஆட் பண்ணோம் அப்படின்னா, அதாவது இந்த சாம்பார் பொடியை கடைசியாக, அதாவது மிளகு, தனியா, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், அதே மாதிரி மிளகு வச்சுருக்கோம். இதை நம்ம வதக்கி வச்சுருக்கோம். இதை பொடி பண்ணிவிட்டு கடைசியாக அதை பொடி ஆட் பண்ணிவிட்டு ஒன்று பொடி ஆட் பண்ண பிறகு ஒரு சின்ன துண்டு வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா டிஃபன் சாம்பார். வெல்லம் ஆட் பண்ணாமல் பண்ணிங்க அப்படின்னா அது சாப்பாடுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அந்த டிஃபன் சாம்பாரை எப்படி செய்யுது நம்ம பார்ப்போம். பற்ற வச்சிடலாம். இதில் எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் சூடாகுது. நான் சொன்னேன் தாளிக்கிறதுக்கு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயத்தை தாளிக்க போகிறோம். எண்ணெய் சூடாகுது. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெந்தயம், கடைசியாக இது வதங்கின பிறகு, அதாவது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ஆட் பண்ண போகிறது கருவேப்பிலை. ஆக்சுவலாக நம்ம எண்ணெய் நல்லா சூடான பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெந்தயம், கருவேப்பிலை சேர்க்கணும். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு நல்லா வதக்கிட்டு செவுக்கு வதக்கிடுறோம். இந்த உளுத்தம்பருப்பையும் கடுகு, காஞ்ச மிளகாவையும் நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிடுறேன். அதே மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடுறேன். நல்லா வதக்கிறேன். உங்களுக்கு காய்கறி வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் காய்கறி சேர்த்துக்கலாம். நான் சொன்னேன் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், அதே மாதிரி கேரட்டு, பீன்ஸு எந்த காய் வேணாலும் அதை சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நான் என்ன பண்ணுறேன், தக்காளி பழத்தை சேர்த்துட்றேன். நான் காய் சேர்க்கலை, ஏன்னா நம்ம பண்ணுற சாம்பார் பார்த்திங்கன்னா வெங்காய சாம்பார். வதக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஊற வச்ச அந்த துவரம்பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச துவரம்பருப்பு இதில் கூடவே
மஞ்சள்தூள், அதே மாதிரி பெருங்காயத்தூள். இந்த துவரம்பருப்பு போட்டு இதுலேயே வதக்கிட்டேன். சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுவோம், துவரம்பருப்பு, தக்காளி பழம், கொஞ்சம் வெங்காயம், மஞ்சள்தூள் போட்டு பெருங்காயத்தை போட்டு வேக வைப்போம். நான் எல்லாத்தையுமே வதக்கிட்டு அதிரடியாக இந்த சாம்பார் செய்ய போகிறேன். அது டிஃபன் சாம்பார்னு சொல்ல போகிறோம். அதாவது அது ஹோட்டலில் எப்படி செய்கிறாங்களோ அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதில் இப்போ தண்ணி விட்டுடலாம். மூடி போட்டுடலாம். 3 விசில் 5 நிமிஷம் சிம்மில் வந்தீங்கன்னா சூப்பராக துவரம்பருப்பு வெந்துடும். வெந்த பிறகு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதில் புளி தண்ணி விட்ட போகிறோம். புளி தண்ணி விட்ட பிறகு ஒரு கொதி வந்த பிறகு அந்த சாம்பார் பொடி, மிளகாய், தனியா, மிளகு, கடலப்பருப்பு, பெருங்காயம், அதே மாதிரி கொஞ்சமாக இல்லை கடைசியில் பொடிக்கு வந்து திருப்பி சொல்கிறேன், தனியா, மிளகு, கடலப்பருப்பு, மிளகு, துவரம்பருப்பு, அதே மாதிரி கொஞ்சம் பெருங்காயம் போட்டு வெந்தயம் 4 வெந்தயத்தை வச்சு அதை வறுத்து பொடி பண்ண போகிறோம். கடைசியில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது 3 விசில் 5 நிமிஷம் சிம்மில் வரலும் வெயிட் பண்ணுவோம். துவரம்பருப்பு நம்ம சாம்பார், டிஃபன் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது என்ன பண்ணோம், இப்போது மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்துருக்கேன். அந்த தண்ணி அதில் விட்டுலாம். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட போகிறேன். இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அதே மாதிரி உப்பு போட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுறேன், அரைச்சி வச்சுருக்க பொடி, இந்த பொடியை சேர்க்க போகிறேன். இதுதான் டிஃபன் சாம்பாருக்கு சாதத்துக்கு ஒன்றும், அதாவது பொடி சாம்பார்னால் இதுதான் பொடி சாம்பார். சேர்த்தாச்சு. ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கிறதுல இந்த பொடி குக்காரத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், டிஃபன் சாம்பார் சொன்னதால் ஒரு சின்ன துண்டு வெல்லம் எடுத்துக்கிறேன். இந்த வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது தலையில் கொத்தமல்லி, கருவேப்பிலையை போட்டுரும். சூப்பரான டிஃபன் சாம்பார் ஹோட்டலில் வைக்கிற மாதிரியே நம்ம வீட்லேயும் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு பண்ணிக்கலாம். போட்டு சூப்பரான வெங்காய டிஃபன் சாம்பார் இங்கே இட்லி தோசையோடு சாப்பிடும்போது கலகலாக இருக்கும். இதில் என்ன பண்ணணும்னா, எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, இட்லி அது மேலே நல்லெண்ணெய், இந்த டிஃபன் சாம்பார் மேலே விட்டுட்டு நல்லா அப்படியே ஊற வச்சிடணும். ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சாப்பிட்டிங்கன்னா கலகலாக இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி. ஸோ எல்லாருமே ஒன்று பார்த்துருப்பீங்க, நான் என்ன பண்ணேன், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு வதக்கினேன். வெங்காயத்தை தக்காளி வதக்கினேன். பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு துவரம்பருப்பு போட்டு வதக்கிட்டேன். இது நீங்கள் துவரம்பருப்பு வெந்து இருக்குமான்னு கேட்கலாம். உங்களுடைய ரிசல்ட் வெந்து போச்சு. 3 விசில் 5 நிமிஷம் டைரெக்டாக குக்கரில் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த துவரம்பருப்பு வெந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம புளி தண்ணியை விட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நம்ம அந்த பவுடர் போட்டோம், சாம்பார் பொடி போட்டோம். ஒரு கலக்கலான டிஃபன் சாம்பார் உங்கள் வீட்லேயும் நம்ம யூடியூப் ஷெஃப் தாமுவின் மல்டி குசின்லேருந்து கண்டிப்பாக பாருங்கள், செய்யுங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.